ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வட சென்னை குடிங்கிறதா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மாருதி பலினோ வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் போகிறோம். நல்லாயிருக்கு. ஒரு 50 கிலோமீட்டர் போகணும். ஏசி கட் ஆஃப் ஆகி தான், டெம்பரேச்சர் அதிகமாக வருதான். தண்ணி எங்கேயோ லீக் ஆகுது. ஆனால் எங்கே லீக் ஆகுது கஸ்டமருக்கு தெரியல. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், எங்கே லீக்குன்னே க்ளீனாக தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தண்ணி மட்டும் கம்மியாகுதுன்ட்டார். இப்போ நம்ம அது எங்கே தண்ணி லீக் ஆகுது என்னான்னு பார்த்து ஃபால்ட் என்னென்னு அரெஸ்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம வண்டி ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம். வண்டியாண்ட எங்கேயும் லீக் இல்லை. இந்த டேங்க்கு கேப்பில் லைட்டாக இந்த கார்னர் தெரியுதுங்களா, தண்ணி லீக் ஆன மணி. லாங்கில் போகணும், டெம்பரேச்சர் ஓவர் ஆக சொல்லும். இது கேப் வழியாக லைட்டாக கீழே அப்படியே வருது. தண்ணி இங்கே தான் லீக் ஆகுது. அதனால் நம்ம இப்போ என்ன ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்க்க போகிறோன்னா, தெர்மாஸ்டேட் கைட்டி கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா பேட்ரி ட்ரே கட்டினோன்னா பாருங்கள் எவ்வளோ கூலண்ட் தண்ணி வந்திருக்கு. இதில் டீட்டெயில் தெரியுது பார்த்தீங்களா. இப்போ நம்ம தெர்மாஸ்டேட் தான் கைட்டு போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி லீக் இருக்குது. இதெல்லாம் தெரியுதுங்களா. இது உள்ளே பார்த்தீங்களா, அந்த கார்னர் உடஞ்சிருக்கு. இது உடஞ்சதுனால தெர்மாஸ்டேட் வால்வு பெண்ட் ஆகிடும். ஃபுல் சர்க்குலேஷன் தண்ணி அதிகமாக போகாது. மைனூட்டாக போகிறதுனால லாங்கில் போனால் டெம்பரேச்சர் அதிகமாகுதுன்னு கம்ப்ளைண்ட் வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தெர்மாஸ்டேட்டு ஒன்று புதுசாக வாங்கிட்டோம். மாருதி ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் ஒன்று புதுசு வாங்கிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதோட சீட்டிங் ஏரியா தான் சீட்டிங் ஏரியா. இப்போ நம்ம சீட்டிங் ஏரியாவை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தெர்மாஸ்டேட் வால்வு மாட்டுவோம். இப்போ எல்லாத்தையும் பக்கா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம புதுசு மாட்ட போகிறோம். இந்த கூலம்லாம் இருக்கிறனால ஃபஸ்ட்டு இந்த கூலனை க்ளீன் பண்ணுவோம். தண்ணி ஊற்றி இந்த தெர்மாஸ்டேட்டு இங்கே மாட்டிட்டு இந்த ஓஸு மாட்ட போனால் கஷ்டமாக இருக்கும். சேர்த்துங்களா, இந்த தெர்மாஸ்டேட் இப்படி மாட்டிட்டு நம்ம ஓஸு மாட்ட போனால் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஓஸை இப்போ உள்ளே சொருவிப்போம். ஓகேங்களா, பார்க்கலாம். ஓஸு ஓசை நல்லா ஸ்டெப்போட அதிகமாக சொரியும்.
இந்த மாதிரி இருக்கும் அது குட்டியா. நீங்கள் அது இதுக்கு ஒரு ஸ்டிக்கு தனியாக விற்கும். ஸ்டிக்கு எவ்வளோ பட்ஜெட் கம்மியான கால் பண்ணேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் மாட்டியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ தெர்மோஸ்டேட் அசம்பிளி ஃபுல்லாக மாற்றியாச்சு. இப்போ இன்ஜின் ரூமை மாட்டிட்டு இன்ஜின் ரூம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வாட்டர் எங்கேயும் லீக்கேஜ் இல்லை. வண்டி ஒரு ட்ரையல் ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரவுண்டு ஒரு 50 கிலோமீட்டர்ஸு ட்ரையல் பார்த்துருவோம். நம்ம இப்போ ஒரு 56 கிலோமீட்ரு ஓட்டின்னு போயிட்டு வந்துட்டோம். டெம்பரேச்சர் எதுவும் ஏறல. டெம்பரேச்சர் அதே பொசிஷன் தான் இருக்குது. ஏசியும் கட் ஆஃப் ஆகல. வண்டி நல்லா தான் இருக்குது. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் ஓகே ஆயிடுச்சு. நான் வேணால் உங்களுக்கு டெம்பரேச்சர் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே காமி. டெம்பரேச்சர் பார்த்தீங்களா? கரெக்ட். நான் வேணால் டெம்பரேச்சர் காமிக்கிறேன் பாருங்கள். டெம்பரேச்சர் பாருங்கள், கரெக்டாக சென்டர்லேயே இருக்குது. வண்டி ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும்.